ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளாக ஃப்ரைட் ரைஸ் வந்து எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஸோ கிட்ஸ் ஃபேவரட் ஃப்ரைட் ரைஸ், ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து நான் ஒரு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துட்டு அது ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம சோக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸ் ஆகட்டும். ஸோ அது வந்து 20 மினிட்ஸ் ஆச்சுங்க. ஸோ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து ட்ரெயின் பண்ணிடலாம். ஸோ தண்ணி ட்ரெயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ரெஷ் வாட்டர் பிடிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு கப் ரைஸ் எடுத்துருக்கேன். ஒரு 3 to 4 கப்ஸ் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து 1 ஸ்பூன் ஆயில் ஊற்றிடலாம். ஸோ நான் 1 ஸ்பூன் ஆயில் வந்து குக்கிங் ஆயில் போட்டுட்டு இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து வெந்துட்டுருக்கட்டும், ஃபஸ்ட்டு வேகட்டும் இது, ஓகேங்களா. ஸோ நல்லா பாயில் ஆகட்டும். ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து தேவையான வெஜிடபிள்ஸ் என்னலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னா, கொஞ்சம் கார்லிக் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பீன்ஸ் வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பட் தின்னாக இருக்கணும், கொஞ்சம் தின்னாக இருக்கணும். அதே மாதிரி கேப்சிகமும் பார்த்திங்கன்னா நீளமாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு ஒரு கேரட், ஒரு கேரட்டு, ஒரு ஹாஃப் கேப்சிகம், ஒரு 4-5 பீன்ஸ் இந்த மாதிரி ஸ்லிப் பண்ணி, ஒரு ஆனியன் சவோலா வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் வந்து ரெக்வயர்ட் வெஜிடபிள்ஸ். ஓகே, இதோட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கிறோம். நம்ம கடாயை வந்து ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன்ஸ் கிட்ட வந்து ஆயில், குக்கிங் ஆயில், உங்களுக்கு எந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் கோகோனட் ஆயிலில் தான் பண்ணுறேங்க. ஸோ அது கோகோனட் ஆயில் ஊற்றி, ஸோ கிரவுண்ட்நட் ஆயிலில் நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ குக்கிங் ஆயில் போட்டாச்சு, கொஞ்சம் சூடாகட்டும். ஸோ ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கார்லிக் போட்டிருக்கேன். ஸோ அது கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ அது ஃப்ரை ஆகட்டும். ஸோ கார்லிக் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கார்லிக் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த ஆனியன்ஸ் ஆட் பண்ணிடுங்க. ஸோ இது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். ஸோ ஆனியனுக்கு வந்து ஒரு பார்ஷலாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை, கேப்சிகம், பீன்ஸ், ஸோ இது 3ஐயும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு, கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம். நம்ம உப்பை போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஸோ இது வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கீங்க. ஸோ இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முக்கால்வாசி வெந்தப்புறம் நம்ம எடுத்துடலாம், ஓகே. ஸோ இது நல்லா வேகட்டும். வெந்தப்புறம் நம்ம இந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து ரைஸை தனியாக வச்சிடலாம். ஸோ ரைஸ் வந்து வெந்துருச்சுங்க, ஒரு 95% கிட்ட வெந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து ரைஸை வந்து தனியாக வந்து ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி வச்சாச்சு, ஓகேங்களா. ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, ஓகேங்களா. ஸோ இதில் வந்து இப்போ வேணால் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு 2 டீஸ்பூன் கிட்ட வந்து சோயா சாஸ், 1 டீஸ்பூன் வினிகர், ஓகேங்களா, அதை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. நான் இன்றைக்கி அதை சேர்க்கல, சாஸ் எதுவுமே சேர்க்கல. பச்சை மிளகா கூட நம்ம இந்த மாதிரி நீளமாக அரிஞ்சு ஸ்லிட்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஸோ உப்பு, பச்சை மிளகா, ஸோ 2 டீஸ்பூன் சோயா சாஸ், 1 டீஸ்பூன் வினிகர், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி சாஸ் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ வெஜிடபிள்ஸ்க்கு நம்ம கேபேஜ் கூட சேர்த்துக்கலாம். கேபேஜ், ஸ்ப்ரிங் ஆனியன் மெயினாக கண்டிப்பாக அதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் அது கண்டிப்பாக சேர்த்துக்கங்க, ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் ஃப்ரைட் ரைஸுக்கு. ஸோ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ரைஸை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம வந்து இதில் வந்து ரைஸ் ஆட் பண்ணியாச்சுங்க. ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பர் பவுடர், ஓகேங்களா, பெப்பர் பவுடரும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ வெஜிடபிள்ஸு, ரைஸு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட வந்து ஃப்ரைட் ரைஸ், வெரி சிம்பிள் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதிலே வந்து நம்ம நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு இதெல்லாம் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் விதை ஆயிலில் இல்லை கீயில் ஃப்ரை பண்ணி கூட போட்டுக்கலாம். சரி, அது ஆப்ஷனல். ஈவன் ப்ரெட் ஸ்லைசஸ் கூட குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அதே மாதிரி பொட்டேட்டோஸ் கூட இருந்ததுன்னா குட்டி குட்டியாக க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி அதையும் எண்ணெயில் பொரித்து ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இது வேணாம், உங்கள் சாய்ஸ், ஓகேங்களா. இது கொஞ்சம் ரொம்பவே ரிச்சாக பண்ணோம் அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம், ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எங்கள் ரெசிபீஸை எல்லாம் பிடிச்சதுன்னா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை. அடுத்த வீடியோவில் நம்ம ஒரு புது ரெசிபியோடு சந்திக்கலாம். ஓகே, பை.